ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ட்ராவல் தமிழ் டைம்ஸ். ஸோ நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம், இன்றைக்கி சென்னையிலேருந்து 1 டே ட்ரிப் ஃபார் ஃபேமிலிஸ் தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபேமிலியாக இருக்கலாம், பேச்சுலர்ஸாக இருக்கலாம். ஸோ சென்னையிலேருந்து ஒரு நாள் ட்ரிப் தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பற்றி பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் சில் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தான் போக போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்திருக்க வாட்டர் ஃபால்ஸோட நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா கைலாசநாதன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் கைலாசகோனான்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா கோனா ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ எது எப்படியா இருக்கட்டும், ஸோ நம்ம வந்திருக்க ஃபால்ஸ் இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஃபால்ஸ் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரப்பிரதேசில் இருக்க சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த ஃபால்ஸ் லொக்கேட் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னையில் எங்கே இருந்தாலும் பைக் இல்லை கார் மூலயமா இங்கே வரலாம். ஸோ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து ஒரு 90 கிலோமீட்டர்ஸ் டு 100 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணால் இந்த பிளேஸுக்கு வந்துடலாம். ஆல்மோஸ்ட் டைம் டியூரேஷன் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் ஆகும் நம்ம சென்னையில் இங்கே வரதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே கார் பார்க்கிங் வந்து எந்த பைசாவும் இங்கே வாங்குறது இல்லை. அது இல்லாமல் இங்கே நிறைய ஸ்பேஸ் ஆஃப் கார் பார்க்கிங் இங்கே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இங்கே சாப்பாடுக்கு 2லேருந்து 3-4 கடையே இருக்குது. ஸோ நம்ம தடா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி எதுவுமே இல்லாமல் ட்ரையாலாம் இருக்காது. கண்டிப்பாக இங்கே சாப்பாடு இருக்குது. ஸோ இங்கே என்னென்னா நம்ம போகும்போது நம்ம எல்லாமே வந்து இங்கே சொல்லிட்டு போயிட்டோன்னா நம்ம குளிச்சுட்டு வந்தோடனே பசியில் பயங்கரமாக வருவோம். அப்போ வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இங்கே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து அந்த நாட்டுக்கோழி ஃப்ரை பெப்பர் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி தராங்க. ஸோ மஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் எப்படி இருக்குது நான் உங்களுக்கு போக உங்களுக்கு வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஸோ அப்படியே வாங்க உள்ளே போய் ஃபால்ஸை பார்க்கலாம். ஸோ ஃபால்ஸோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு உள்ள என்ட்ரி டிக்கெட் வந்து 10 ரூபா வாங்குறாங்க. ஸோ அப்படியே வாங்கிட்டு உள்ளே போகலாம். ஸோ இங்கே பார்க்கிங்லேருந்து இங்கே வந்து வெறும் வந்து ஒரு 25 to 30 ஃபீட்ஸ் தான் நம்மளுக்கு இங்கே டிஸ்டன்ஸே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஈஸியாக யார் வேணால் வரலாம். இன்னும் வந்து வீட்டில் வயசானவங்களை கூட நம்ம கூப்பிட்டு வரலாம் இந்த ஃபால்ஸுக்கு பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இங்கே வந்து குரங்குங்க அட்டகாசம் தாங்கவே முடியல. ஸோ நம்ம கையில் எந்த பொருள் வச்சுருந்தாலும் கையில் பிடிங்கிட்டு போயிடுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட வெஹிக்கிளே வச்சு அதை லாக் பண்ணிட்டு வரது சேஃப் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து மேலே ஸ்லிப்பர் போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து மேலே வந்து சிவபெருமான் கோயிலுக்குனால. ஸோ இங்கே தான் நம்ம வந்து ஸ்லிப்பர்ஸை ரிமூவ் பண்ணிட்டு போகணும். இந்த ஃபால்ஸ் ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 ஃபீட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே 365 டேஸும் இங்கே தண்ணி வந்து எப்போதும் ஃப்ளோ ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மந்தில் போனீங்கன்னா தண்ணியோட வேகம் வந்து கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். ஸோ இப்போ வந்து சம்மர்னால தண்ணியோட வேகம் கம்மியாக தான் இருக்குது. பட் அந்த சில்னஸ் இன்னும் குறையவே இல்லை. ஸோ அவ்வளோ சில்னஸாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. கொஞ்சம் குடிச்சு பாருங்களேன். உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஃபால்ஸில் குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு, டிப்ரெஷனு எல்லாமே மறந்து போயிடுது கைஸ். ஏன்னா வாரம் ஃபுல்லாக வந்து ஆஃபீஸ் டென்ஷனு, ப்ரெஷரு, ஒர்க்குன்னு ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம். ஸோ வீக்கெண்டு வந்து ஏதாவது வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் இது ரொம்ப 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 அவ்வளோ ஜாலியான பிளேஸு. உண்மையிலே வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே ரிலீஸ் ஆகி அவ்வளோ ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணோம். ஸோ அது இல்லாமல் வந்து ஃபேஸ் எல்லாமே வந்து நல்லா க்ளோவாக இருந்தது. இன்னொன்று நம்ம மனசு அவ்வளோ வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணனா இந்த பிளேஸை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா இதை வந்து பர்சனலாக ஃபீல் பண்ண, அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே பாருங்கள் தண்ணி எவ்வளோ வேகமாக ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ மேலேருந்து கீழே வர தண்ணி வந்து அவ்வளோ வேகமாக ஃப்ளோ ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஃபுல் டேஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஈவினிங் வந்து 5:30க்கு மேலே வந்து இங்கே க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாங்க. ஸோ வீக்கெண்டில் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணிடுவாங்க. ஏன்னா வீக்கெண்டில் வந்து நிறைய கூட்டமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்தே நீங்கள் வாங்க. இன்னொன்று வீக் டேஸில் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் இங்கே காலியாகவே இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இன்னொன்று இப்போ லேடிஸ் நீங்கள் குளிக்கிற மாதிரி இருந்தால் ஸோ லேடிஸ்க்கு வந்து ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ஸ் வந்து இங்கே தனியாகவே இருக்குது. இன்னும் வந்து இங்கே ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து க்ளீனாகவே இருக்குது. அது யூஸ் அண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்குது லேடிஸ்க்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு குளிச்சு முடிச்சாச்சு, நல்லா சில்லோட்டும் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பசிக்குது. ஸோ நம்ம கீழே வந்து ஆல்ரெடி பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தோம் அந்த அக்கா கிட்ட. ஸோ எப்படி இருக்குன்னு போய் டேஸ்ட் பண்ணலாம் வாங்க.
ஸோ இது ப்ரைஸ் சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது 1 kg பார்த்தீங்கன்னா 1 kg நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை பார்த்தீங்கன்னா 500 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ½ kg கொடுக்குறாங்க. ½ kg வந்து 250 rupeesக்கு. ஒரு ஃபிஷ் ஃப்ரை பார்த்தீங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு மீல்ஸ் வந்து அரௌண்ட் வந்து 90 to 110 சம்திங் அந்த ஆவரேஜாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ வெஜ் அண்ட் நான்வெஜ் மீல்ஸை பொறுத்து இருக்குது. ஓவராலாக மீல்ஸு சாப்பாடோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓகே ஆவரேஜ்னு சொல்லலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வர இதுவை பாருங்கள். சைட் டிஷ் வேணால் இங்கே வாங்கிக்கோங்க. ஸோ அதான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா வந்து அவுட் சைட் ஃபுட் நிறைய பேர் ஒத்துக்காது. ஸோ மோஸ்ட்டாக வீட்டிலேருந்து கொண்டு வர பாருங்கள். ஸோ இங்கே சைட் டிஷ் வேணால் டேஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஹே காய்ஸ், ஒரு வழியாக நம்ம இப்போது இந்த கோனியா ஃபால்ஸ் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ திஸ் இஸ் பிரவீன் சேயிங் பை பை, டேக் கேர் ஃபார் நெக்ஸ்ட் வீடியோ, ஸ்டே டியூன்ட்.